ஹாய் ஹலோ வணக்கம். வெல்கம் டு பிரியாஸ் ஹோம் ரெசிபி. இன்றைக்கி நாம் வின்டர் ஹாட் மில்க் எப்படி பண்ண போகிறோம்னு சொல்லி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்களுக்கு எல்லோருக்கும் இந்த வீடியோ பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். கடாய் சூடான உடனே 1 டீஸ்பூன் நெய்யை ஊற்றிட்டு அதில் முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் போட்டு வறுத்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். நம்ம கடைசியில் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் கொஞ்சம் தான் போட்டுட்டேன். அதே கடாயில் அதே நெய்யில் 1 டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு எடுத்துக்கோங்க. எடுத்து இதேமாரி நல்லா நம்ம வறுக்கணும். அதை பச்சை வாசம் போகிற வரைக்கும் நம்ம அதை இதேமாரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த பச்சை வாசம் வராது. பாலில் நம்ம ஊற்றி குடிக்கும்போது சில பேருக்கு அந்த பச்சை வாசனை பிடிக்காது. ஸோ நல்லா அது கோல்டன் ப்ரௌனில் வர வரைக்கும் நம்ம நல்லா இதேமாரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டே இருக்கணும். அதேமாரி அடி பிடிக்காமையும் பார்த்துக்கோங்க, கருகாமையும் பார்த்துக்கோங்க. அப்படி கருகுனா டேஸ்ட் நல்லா இருக்காது. இதேமாரி நான் பண்ணுற மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இது எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோன்னா, சளி காய்ச்சல் அப்புறம் தொண்டை ஒரு மாதிரி ட்ரையாக இருக்கும்போது, குளிர்காலத்தில் எல்லாருக்கும் மூக்கடைப்பு இதேமாரி இருக்கும். அந்த டைமில் நம்ம வீட்டில் நார்மலாகவே எல்லாருக்கும் பாலில் மஞ்சள் மிளகு போட்டு கொடுப்பாங்க. அதே மாதிரி அதே பால் தான் இதுவும். இதில் கடலை மாவு 1 டீஸ்பூன் நம்ம ஆட் பண்ணி போடுறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இமிடியேட் ரிலீஃப் கிடைக்கும் நம்மளுக்கு. பாருங்கள், இதே மாதிரி நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் நான் 1.5 டம்ளர் பால் ஆட் பண்ணுறேன். நல்ல காய்ச்சி ஆறின பால் தான் ஆட் பண்ணுறேன். 1.5 டம்ளர் நம்ம பாதியாக கம்மி பண்ணுற வரைக்கும் பாலை நல்லா சுண்ட நம்ம காய்ச்சணும். பால் ஊற்றின உடனே நம்ம இதே மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். சுற்றி ஆடையெல்லாம் வரும், அதெல்லாம் நம்ம எடுத்து உள்ளே விட்டுட்டே இருக்கணும். அப்போ தான் அதோட டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ பால் ஓரளவுக்கு கொஞ்சம் சூடான உடனே அதில் 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், பிளாக் பெப்பர், அப்புறம் 1 டீஸ்பூன் ட்ரை ஜிஞ்சர் போட்டிருக்கேன், அதாவது சுக்கு போட்டிருக்கேன். போட்டு நல்லா இதேமாரி மிக்ஸ் பண்ணி விடணும். இதேமாரி நல்லா கொதிக்கட்டும். பால் இதே மாதிரி கொதித்து வரும்போது தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் பனங்கல்கண்டு சேர்த்துருக்கேன். அதோட கொஞ்சம் ஓமமும் பட்டையும் பவுட்ராக்கி அதை போட்டிருக்கேன். இப்போ பாருங்கள், பால் பாதியாக வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் முந்திரி பருப்பையும் பாதாம் பருப்பையும் நல்லா சீவி வச்சுருக்கேன். அதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இல்லைன்னா பரவாயில்ல, நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பாலை நீங்கள் எடுத்துகிட்டு படுங்க. பாருங்கள், இப்போ நம்மளுக்கு வின்டர் ஹாட் மில்க் ரெடி ஆயிடுச்சு. அது மேலே நான் முதல்ல நம்ம வறுத்து வச்சிடணும்ல பாதாம் பருப்பு முந்திரி பருப்பு, அதை 2 உடச்சி நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் கொடுத்த சப்போர்ட்டுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியோடு பார்க்கலாம். வணக்கம்.